ஃபேமிலிஸ் குட் மார்னிங். இன்னைக்கு பிறந்தநாள் கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு சாட்டர்டே. நம்ம வந்து ஒழுங்காகவே சாப்பாடு ஷார்ட்ஸ் போடுறதில்ல, ஏன்னா நாங்கள் சமைக்கிறதே இல்லை. சமைக்கிறோம், காலையில் ஏதோ ஒன்று, மதியம் சாப்பிட்றோம், சாப்பிடாம தூங்கிடுறோம். ஸோ அதான் இப்போ சாப்பிட்றோம், சாப்பிடாம திங்கிறோம், இல்லை தூங்கிடுறோம். அதான் விஷயம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை நிருவுக்கு எக்ஸாம். இன்னும் ஒரு எக்ஸாம் தான் இருக்குது, இன்னும் இல்லாமல் இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம். இந்த பக்கம் இருக்கிற தக்காளியெல்லாம் பொறுக்கி போட்டு, வீட்டில் தக்காளியெல்லாம் பொறுக்கி போட்டு தக்காளி சோறும் இதில் என்ன சோயாவும் இருக்கு. என்ன சோறு சொல்றதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜ் எம்டியாக கிடக்கு. ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இல்லை, காய்கறி எதுவுமே இல்லை. ஸோ இதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். வாங்கிட்டு வந்து ரீஸ்டாக் பண்ணுவாங்க. ரீஸ்டாக் இப்போலாம் இல்லை, திங்கக்கிழமைக்கு மேலே தான். ஆமாம். ஸோ அதனால் நம்ம வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் வீட்டில் இப்படி ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற தக்காளி போட்டு சோறு ஒட்டுக்க வச்சு காத்தாலைக்கு மத்தியத்துக்கு சேர்த்தி சாப்பிடுங்கன்னு சொல்லுங்கள். நான் சேர்த்தி வச்சிட்டேன், ஏன்னா வந்து சிலிண்டர் பிரச்சனை இருக்கனால காலையில் சேர்த்தி செஞ்சுட்டேன். பாய்.